ஸோ வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துருக்கோங்க மல்டிவர்ஸ் டெக் தாமில் சார். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பக்கம் அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே கேஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்களே டைட்டில்லாம் கண்ணடி பார்த்து வந்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒரு வேறு லெவலான ஒரு பேவை தாங்க நம்ம இந்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, ஸோ அப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொன்ன இன்ட்ரோலே சொன்ன மாதிரி ஒரு வேறு லெவலான ஒரு பேவை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்னடா ஓவர் பில்டப் தர அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் கைஸ். ஏன்னா இன்றைக்கி நம்மகிட்ட நிஜமாலே ஒரு செம்மையான ஒரு பே இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து டைட்டில் பார்த்துருக்கலாம் கைஸ். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட காட் வால்ட்ரியாக், அதாவது ஜெனசிஸ் வால்ட்ரியாக்கை தாங்க நம்ம இந்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பட் ஜெனசிஸ் வால்ட்ரியாக்கோட ஒரு ரீகலர்டு வெர்ஷன் கைஸ். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வீடியோ தான். ஸோ நம்ம போன வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ண பே வந்து பார்த்திங்கன்னா இந்த பே கைஸ் என் கையில் இருக்க பே. ஸோ இந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த பேவோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கைஸ், ஸோ பெர்செர்க் ராப்டார் விச் இஸ் பிளாக் ரீகலர்டு வெர்ஷன் ஃப்ரம் ரேண்டம் பூஸ்டர் வால்யூம் 7. ஸோ அதே ரேண்டம் பூஸ்டர்லேருந்து இன்னொரு ஒரு பே கைஸ். என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைஸ் ஸோ சேம் ரேண்டம் பூஸ்டர் வால்யூம் 7, அதில் வந்து மொத்தமாக 8 பே இருக்குது. ஸோ அதில் ஒரு பே நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம் ஆல்ரெடி. ஸோ அதே ரேண்டம் பூஸ்டரில் இருக்க இன்னொரு பே தான் கைஸ் என் கையில் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதான் நம்மளோட க்ரீன் ஜெனசிஸ் வால்ட்ரியாக். ஸோ உங்களுக்கே தெரியும் கைஸ், போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ இந்த பே வந்து பார்த்திங்கன்னா Beyblade ரேண்டம் பூஸ்டர் வால்யூம் 7 இருந்தாங்க கைஸ் வந்திருக்கு. ஸோ இதோட ஒரு ப்ரைஸ் பே வந்து மேக்ஸிமம் கருடா அண்ட் அதோட சைட் பேஸ்லேருந்து ஒரு பே தான் கைஸ் என்கிட்ட இருக்குது. நம்ம ஆல்ரெடி இந்த ராப்டார் அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ அதை ஓரமாக வச்சிடலாம். ஸோ இந்த பேயோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜெனசிஸ் வால்ட்ரியாக் கைஸ். ஸோ இந்த பேப்ளேட் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பட் அதோட ஒரு வேறு லெவலான ஒரு ரீகலர்டு வெர்ஷன் கைஸ். பட் எனக்கு வந்து இந்த ஒரிஜினல் ப்ளூ கலரோட இது ரொம்ப பிடிக்கும் கைஸ். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன், ஏன்னா செம்மையாக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அவ்வளோதாங்க இந்த பே பற்றி சொல்லணுன்னா. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேண்டம் பூஸ்டர்லேருந்து வந்தது. பட் என்கிட்ட இருக்கிறது வந்து ப்ரீ யூஸ்டு பே தாங்க. ஏன்னா அதோட NIB கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி டைம்ஸில். ஸோ தட்ஸ் இட் ஃபார் த பே கைஸ். எனக்கு தெரிஞ்சது இப்போ ஓப்பன் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் கைஸ். ஓப்பன் பண்ணிடலாம் கைஸ். ஓகே ஸோ இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் கேஸ் நம்மளோட பே இருக்குது, வேறு எதுவும் இல்லை பாக்ஸில். ஸோ இப்போ நம்ம பேக்கேஜ் ஓப்பன் பண்ணியாச்சு கேஸ். ஸோ இங்கே தான் நம்மளோட ஓ மை காட் கைஸ். ஸோ நீங்களே பார்க்கலாம், வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. ஸோ ஹியர் இஸ் அவர் லிமிட்டட் எடிஷன் க்ரீன் ரீகலர்ட் ஜெனசிஸ் வால்ட்ரியாக் கைஸ். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள் கைஸ், அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குல்ல கைஸ். ஆக்சுவலி கைஸ் என்கிட்ட வந்து ஜெனசிஸ் வால்ட்ரியாக்கே இல்லை. அது நம்ம சேனலில் எதுக்கு நம்ம ஜெனசிஸ் வால்ட்ரியாக்கை காமிச்சிருக்கவே மாட்டோம் அண்ட் அன்பாக்ஸும் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. எனக்கு அதோட டக்கராட்டோமி வெர்ஷன் நிறைய டைம் கிடச்சிது, பட் நான் அதை இக்னோர் பண்ணிட்டேன். பட் வந்து ஜெனசிஸ் வால்ட்ரியாக் தான் வந்து ஒன் ஆஃப் த ஒரு மெயின் பே கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா. சரி நம்ம ரீகலர் நல்லா இருக்கே. அண்ட் என் ஃபேவரட் கலர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கைஸ். ஸோ ப்ளஸ் அது ஒரு மெயின் ரீசன் அது வாங்கினதுக்கான காரணம். எனக்கு 2 கலருமே பிடிக்கும் ஆக்சுவலி. பர்பிளும் பிடிக்கும், க்ரீனும் பிடிக்கும். அந்த 2யுமே ஒரே பேல போட்டு தந்துருக்கானுங்க. ஸோ டக்கராட்டோமி வேறு லெவலில். ஸோ அதனால தான் இதை நான் வாங்கினேன்னே சொல்லலாம். அவ்வளோதாங்க. ஸோ நம்ம பேவை அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை ரிவ்யூ பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நம்ம. ஸோ செம டைட்டாக இருக்குது கிளிக்ஸு, நீங்களே கேட்டிருக்கலாம். ஸோ ஓகே ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், ஸோ நம்ம போன வீடியோவில் நம்ம இந்த ராப்டார் அன்பாக்ஸ் பண்ணப்பே சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து நான் ஒரு கஸ்டமைஸ்டு காம்போவில் வாங்கினேன்னு, கஸ்டமைஸ் காம்போ வச்சு அன்பாக்ஸ் பண்ணேன்னு. ஸோ அதனால் இது வந்து அந்த ரேண்டம் பூஸ்டரில் இருக்க ராப்டாரோட பார்ட்ஸ் கிடையாது. அதேமாரி தான் கைஸ் இங்கே நம்ம வால்ட்ரியாக்கும் ஆக்சுவலி இதோட இந்த 2 பார்ட்ஸுமே கரெக்டான பார்ட்ஸ் தான் கைஸ். பட் இது மட்டும் வேறு ஒரு பார்ட் கைஸ். ஸோ அதை ஏன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்புறம். ஸோ ஓகே கைஸ், ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் வித் தி லேயர் கைஸ். ஸோ இதான் கைஸ் நம்ம க்ரீன் ரீகலர்ட் ஜெனசிஸ் வால்ட்ரியாக்கோட லேயர். இந்த லேயரை பார்த்து தான் செம்மையாக இருக்குல்ல கைஸ். இந்த வீடியோவில் பார்க்க செம்மையாக இருக்குது, நேரில் பார்க்க அதோட வேறு லெவலில் இருக்குது. இந்த ஒரு கிளாசி ஃபினிஷோட இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் செம்மையாக தெரியுது.
ஆக்சுவலி இதில் இங்கே இந்த ரெண்டு சைட்லேயுமே ஸ்டிக்கர்ஸ் வரணும், பட் அது மிஸ் ஆகுது ஏன்னு தெரில. பேக் சைட் ஆஃப் த லேயர் டக்கராட்டோமி தான் கைஸ் இந்த பே, நான் அதை சொல்ல மாட்டேன். ஸோ இந்த பேவும் டக்கராட்டோமி தான். நம்ம எல்லா அன்பாக்சிங்குமே இனிமேல் டக்கராட்டோமி தான் போடுவோம். ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கைஸ் இந்த பே ஜெனசிஸ் வால்ட்ராக் பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதுதான் அந்த வால்ட்ராக்கோட ஃபேஸ் கூட இங்கே இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது நத்திங் மச் கைஸ். ஸோ அதே ப்ளூ கலர் வால்ட்ராக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஒரு எவல்யூஷன் எபிலிட்டி இதில் இருக்குது. ஸோ இப்படி இந்த இங்கே இதாகுது பார்த்தீங்களா ஸ்ப்ரிங்கு. ஸோ நீங்களே பார்க்கலாங்க. ஸோ இங்கே ஸ்ப்ரிங் இருக்குது. இது ஸ்டேடியமில் லான்ச் பண்ணி பே அடிக்கிறப்ப இப்படி மூவ்மெண்ட் கொடுத்து ஏதாவது பண்ணும். அது எப்படி ரியல் லைஃப்பில் நடக்கும்னு தெரில. ஸோ தட்ஸ் இட் ஃபார் த லேயர் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்க் விச் இஸ் நம்பர் 2 டிஸ்க். ஸோ இந்த டிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா சேம் டிஸ்க் தான் கைஸ். இதை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. இது ஃபஸ்ட்டு கைனட்டிக்ஸ் அட்டோம் அப்படிங்கிற ஒரு பேவோட வந்த டிஸ்க்கு. ஸோ அதை வந்து டக்கராட்டோமி இந்த ரேண்டம் பூஸ்டரில் தந்திருக்காங்க. ஸோ அண்ட் ஃபைனலாக நம்ம மெயின் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டிரைவர் கைஸ். ஸோ இந்த பேக்காக டக்கராட்டோமி ஒரு வேறு மாதிரி ஒரு டிரைவர் தந்தாங்க. என்ன ப்ரோ கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளூகளை தந்து வச்சாங்க கைஸ். ஸோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு அட்டாக் டைப் பேக்கு ஃப்ளூகள் கொடுத்தாங்க. ஃப்ளூகலுங்கிறது ஒரு ஸ்டாமினா டைப் டிரைவர் கைஸ். ஸோ ராக் டவரோட வந்தது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக அந்த டிரைவர் பிடிக்காது. ஸோ பட் அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் ஒரு வேறு லெவலான ஒரு அட்டாக் டைப் டிரைவரே நம்ம கையில் இருக்குது கைஸ் இங்கே. ஸோ இதோட கலர் ஸ்கீமுக்கும் இது மேட்ச் ஆகும். ஸோ அப்படி என்ன ப்ரோ டிரைவர் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா கைஸ் இந்த டிரைவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இம்பேக்ட் கைஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீனோ எக்ஸ்கேலியஸ் இருக்குது பார்த்திங்களா கைஸ். ஸோ அதோட வந்த ஒரு டிரைவர். ஸோ இது வந்து செம்மையான ஒரு அட்டாக் டைப் டிரைவர். நீங்களே பார்க்கலாம். ஸோ இங்கே ரப்பர் கூட இருக்குது இல்லை, இங்கே பாருங்கள். இந்த ரெட் கலர் பார்ட் வந்து ஆக்சுவலி ரப்பர் கைஸ். ஸோ ஃப்ளூகள் கம்பேர் பண்ணுறப்ப இது எவ்வளோ பரவாயில்ல. அண்ட் இது அட்டாக் டைப் பேங்கிறனால பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அண்ட் இது டக்கராட்டோமி கைஸ். ஸோ நீங்களே பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க கைஸ் இந்த பே. ஸோ ஒரே ஒரு பார்ட் மட்டும் மாறி இருக்குது, பட் அதுவும் பெட்டர் பார்ட் தான். நம்ம டவுன் கிரேட் பண்ணாமல் அப்கிரேட் தான் பண்ணியிருக்கோம் பே ஆக்சுவலி. ஸோ கடைசி ஒரு டைம் பே பாருங்களேன் கைஸ், செம்மையாக இருக்குல்ல. ஓகே, ஸோ நீங்களே பார்த்துருக்கலாங்க. ஸோ இந்த ரேண்டம் பூஸ்டர் வால்யூம் 7ல் நிறையா ரீகலர் பேஸ் இருக்குது கைஸ் இந்த மாதிரி. ஸோ நம்மகிட்ட இங்கே நம்ம வால்ட்ரியாக் அண்ட் ராக் டவர் இருக்குது. அண்ட் சட்டோமோட ரீகலர்டு வெர்ஷன் அண்ட் ஒரு சில ஓஜி பேஸ் எல்லாமே இருக்கும் அதில். பட் நம்ம வாங்கினது இந்த 2 பே மட்டும் தாங்க. ஸோ அதனால் செம்மையாக இருக்குது ஆக்சுவலி இது 2மே. ஸோ தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ கைஸ். ஸோ வீடியோவெல்லாம் முடிக்க போகிறது இல்லை நான் இங்கே. நம்ம எப்போயுமே என்ன பண்ணுவாங்க, ஸோ நம்மளோட டெஸ்ட் பேட்டில் டெஸ்ட் பின் அதெல்லாம் பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட வெயிட் மிஷினாக இங்கே நம்மகிட்ட இருக்குது. ஸோ இதை வச்சு இந்த பேவோட வெயிட்டை பார்த்துடலாம். நம்மளோட க்ரீன் வால்ட்ரியாக்கோட வெயிட்டு. ஸோ இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 37.5 கிராம்ஸ் கைஸ். ஸோ நீங்களே பார்க்கலாம். ஸோ ஒரு சின்ன ஒரு கம்பேரிசனுக்கு என்கிட்ட இங்கே ராக் டவர் இருக்குது. ஸோ இதோட வெயிட்டை பாருங்களேன். ஸோ இது 39. ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரு 2 கிராம்ஸ் டிஃப்ரென்ஸ் கைஸ். பட் தூக்கி பார்க்குறப்ப பெரிய டிஃப்ரென்ஸ் தெரில. ஸோ யா கைஸ், இப்போ நம்ம வெயிட் மிஷினை ஓரமாக வச்சுட்டு ஸோ நம்ம அட்டாக் டைப் வால்ட்ரியாக் நம்ம ஒரு டெஸ்ட் பேட்டில் பார்க்காம இருந்தால் எப்படி கைஸ். ஸோ இது ஸ்டேடியமில் எவ்வளோ க்ரேஸியாக போகுதுன்னு இப்போ பார்க்கலாம் கைஸ் நம்ம. ஓகே, ஸோ நம்ம நம்ம லான்ச்சரில் வச்சிடலாம். ஸோ 3, 2, 1 நெத்தியடி சொல்லியடி. இப்போ நீங்களே பார்க்கலாம் கைஸ். ஸோ வால்ட்ரியாக்னா எப்படி தான் கைஸ் இருக்கும். ஸோ ஸ்டேடியம் சுற்றுது. ஆக்சுவலி இது டெஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை கைஸ். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்டில் பண்ணி பார்த்தா தான் இந்த பேவோட ஆக்சுவல் பவர் தெரியும். ஏன்னா வால்ட்ரியாக் எப்போயுமே ஸ்டாமினா கம்மியாக தான் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இது டெஸ்ட் ஸ்பின் பண்ணுறதோட நம்ம ஒரு டெஸ்ட் பேட்டிலும் பார்க்கலாம் கைஸ் அப்படியே. ஸோ நீங்கள் இந்த பே வந்து இப்போ இந்த பேவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அண்ட் உங்களுக்கு இந்த பே பிடிச்சிருந்தா ஒரு க்ரீன் ஹார்ட்டை கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க கைஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் பேட்டில் பண்ண போகிறோம். ஸோ எந்தெந்த பேக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ்லி அன்பாக்ஸ் பண்ண நம்மளோட பிளாக் ராக் டவர் அண்ட் நம்மளோட க்ரீன் வால்ட்ரியாக். ஸோ இந்த 2 பேக்கு தாங்க இப்போ நம்ம ஒரு சின்ன டெஸ்ட் பேட்டில் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ 3, 2, 1 நெத்தியடி சொல்லியடி. ஸோ நம்ம வால்ட்ரியாக் அட்டாக் பண்ணிருக்க ராக் டவரை நம்ம ராக் டவர் ஸ்டாம்னாங்கிறனால என்ன சென்டரை பிடிச்சி சுற்றிட்டு இருக்கு. ஓடு ஸோ இந்த பேவை வாங்கினது ஒர்த்து தாங்க.
வச்சு அடி நடிச்சு ராக்டரை பர்ஸ்ட் பண்ணிடுச்சு. நான் இந்த பே வாங்கி நான் டெஸ்ட் பேட்டில் பண்ணப்போ இந்த பே பர்ஸ்ட் ஆயிடுச்சு கைஸ். ஸோ அதே மாதிரி மறுபடியும் பர்ஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ திஸ் இஸ் வாட் ஐ எக்ஸ்பெக்டட் ஃப்ரம் வால்ட்ரியாக் கைஸ். ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிக் தான் இருக்குது. இதாங்க நம்ம வால்ட்ரியாக்கோட பவர். ஸோ நிறையா பேர் வால்ட் ஃபேன்ஸாக இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு க்ரீன் கலர் வால்ட்ரியாக் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அண்ட் கைஸ் ஸோ இந்த வால்ட்ரியாக்கோட பேரை என்ன நினைக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள் கைஸ். ஸோ இப்போதைக்கு இதை நான் க்ரீன் வால்ட்ரியாக்குன்னு தான் கூப்பிட்டுருப்பேன். ஆக்சுவலி இது ஜெனசிஸ் வால்ட்ரியாக், இதோட ஒரிஜினல் நேம் ப்ளூ கலர் வெர்ஷனோடது. பட் இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஒரு பேர் வைக்கணும்ல கைஸ். அதனால் எந்த பேர் வைக்கலாம்னு சொல்லுங்கள். அண்ட் இதுக்கு வந்து நம்ம 2 பேரை சஜஸ்ட் பண்ணியிருப்போம், ஈவில் ராக் டவர் அண்ட் கிரிம்சன் ராக் டவர்னு. ஸோ இதுக்கு நான் வச்ச பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈவில் ராக் டவர் கைஸ். ஸோ ஏன்னா அதான் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது ஈவில் ராக் டவர்னு கூப்பிட்றப்போ. பட் எனக்கு இதுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே வரல கைஸ். ஸோ நீங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணணும். ஸோ எமரால்டு வால்ட்ரியாக்குன்னு வைக்கலாமான்னு சொல்லுங்கள். ஏன்னா க்ரீன் கலர் வந்து அந்த எமரால்டு ஸ்டோனை மேட்ச் பண்ணும். ஸோ எனக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. பட் நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அன்பாக்சிங் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த பேக்கும் வேறு ஏதாவது ஒரு பேக்கும் பேட்டில் வேணும்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ஸோ ஹேவ் ஃபன் கைஸ். வரட்டா.